ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ ரிலேட்டட் டு கார் டிரைவிங். இப்போ நம்ம அதிகமாக பைபாஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸை கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கிராஸ் பண்ணணும், எஸ்பெஷலி டூரிங் ரெய்னி சீசன். ஏன் அப்படின்னா, இப்போ நான் திருச்சி டு மதுரை போயிட்டுருக்கேன். விராலிமலை ஏரியா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, நிறைய ஹெவி வெஹிக்கிள்ஸ் வந்து ட்ராவல் பண்ணும். இந்த ஹெவி வெஹிக்கிள்ஸ் போய் என்ன ஆகிடுதுன்னா, அந்த பைபாஸில் வீல் போன இடம்லாம் பள்ளமாக இருக்குது, மற்ற இடம்லாம் மேடாக இருக்குது. ஸோ இது நார்மல் டேஸில் போகும்போதே உங்களுக்கு ஒரு டிவியேஷன் அந்த இடத்துல தெரியும். மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது இது ரொம்ப ஒர்ஸ்ட் கேஸில் இருக்குது. அந்த பள்ளத்தில் ஃபுல்லாக தண்ணி தேங்கி நிற்குது, மற்ற இடம் மேடாக இருக்குது. ஒரு 70ல் நீங்கள் போகும்போது கூட உங்களுக்கு சடன் டிவேட் ஆகுது, வண்டி வந்து ஸ்கிட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக தெர் ஆர் சான்சஸ் ஃபார் ஆக்சிடென்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி டைமில் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ஸ்பீடை கம்மியாக பண்ணி ட்ராவல் பண்ணுங்கள். அண்ட் அந்த ரோட்ஸ் ஏன் இந்த மாதிரி அன்இவனாக ஆகுதுன்னு தெரியல. ஏன்னா பைபாஸ் ரோடு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய இடம். ரொம்ப எல்லோரும் லாங் டிரைவ் போகிறவங்களுக்குலாம் லோக்கலில் என்ன இருக்குன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி இடத்துல கிராஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த இடம் வந்து விராலிமலை, மதுரைக்கும் திருச்சிக்கும் நடுவில் இருக்குது. ஸோ டேக் கேர் யுவர் செல்ஃப் while driving. Thank you.